Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்பர் சிஸ்டத்துல part 7. அதாவது ஆல்ரெடி 6 part வந்து போட்டுருக்கேன். இதல क्वेश्चन பாத்தீங்க அப்படினா சுருக்குக 1.75 into 1.75 into 1.75 plus 1.25 into 1.25 into 1.25 divided by 1.75 into 1.75 minus 1.75 into 1.25 plus 1.25 into 1.25 அப்படி சொல்லி क्वेश्चन கொடுத்திருக்காங்க. So இந்த क्वेश्चंस பார்க்கிறதுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா ஆன்சர் போறது வந்து ரொம்ப டஃப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா பார்த்த உடனே நம்ம புரிஞ்சிக்கலாம் என்ன அப்படினா இங்க 1.75 வந்து 3 டைம் கொடுத்திருக்காங்க. நம்ம இத வந்து எப்படி ஈஸியா ஷார்ட்கட்ல போறது அப்படினா நம்ம ஒவ்வொண்ணா மல்டிப்ளிகேஷன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ 1.75 into 1.75 அப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ணிட்டு அதோட ஒரு 1.75 மல்டிப்ளிகேஷன் பண்ணா கண்டிப்பா ரொம்ப லேட் ஆகும். இது வந்து எப்படி ஷார்ட்கட்ஸ்ல போறது அப்படினா 1.75 வந்து a ன்னு வெச்சுப்போம். அப்ப a 3a இருக்கா? அப்ப a கியூப் அப்படினு சொல்லிட்டு எடுத்துப்போம். பிளஸ் 1.25 அதாவது இது a எடுத்துறோம், இது a எடுத்துறோம், இது a எடுத்துறோம். இங்க 1 இருக்கு, 1 இருக்கு, 1 இருக்கு. அப்ப a கியூப் அப்படினு வந்துச்சு. இத வந்து b அப்படினு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். 1.25 அப்படினு சொல்லிட்டு அப்பனா 3b இருக்கு. அப்படினா 1 2 3. அப்படினா b கியூப் அப்படினு சொல்லிட்டு வந்துச்சா? a கியூப் plus b கியூப் divided by 1.75 என்னன்னு எடுத்துறோம் a அப்பனா a into a ஸ்கொயர் மைனஸ் இங்க a 1.75 a இது வந்து b அப்படினு சொல்லி எடுத்துறோம். அப்ப a into b plus இது என்ன எடுத்துறோம்? இது வந்து b அப்படினு எடுத்துறோம். அப்பனா b ஸ்கொயர் அப்படினு சொல்லிட்டு வருது. இதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படினா மேக்ஸ் உடைய பேசிக் ஃபார்முலா தான். a cube plus b cube இதோட ஃபார்முலா என்ன அப்படினு தெரியணும் நமக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சதான் a plus b whole square அப்படினா ஃபார்முலா என்ன சொல்லுவோம்? a square plus 2ab plus b square a plus b whole square ஃபார்முலா. அதே மாதிரி தான் a cube plus b cube ஃபார்முலா என்ன அப்படினா a cube plus b cube அப்படினா a plus b into a square minus ab plus b square. இதுதான் a cube plus b cube உடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்து நம்ம கண்டிப்பா நல்ல மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஃபார்முலா வந்து பேசிக் தான். இத சொல்லணும் அப்படி இது சோ இப்போ a cube plus b cube உடைய ஃபார்முலா என்னன்னா a plus b into a square minus ab plus b square. சோ நாம இங்க வந்து இத சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம். என்ன அப்படினா a cube பதிலு a plus b into a square minus ab plus b square divided by இங்க என்ன இருக்கு a square minus ab plus b square. So இதுவும் கேன்சல் ஆயிடும். அப்ப a plus b அப்படினு சொல்லிட்டு வந்துடுச்சு. திரும்ப சொல்றேன் பாருங்க. என்ன அப்படினா a cube plus b cube உடைய ஃபார்முலா என்னன்னா a plus b into a square minus ab plus b square. இங்க என்ன இருக்கு a square minus ab plus b square. இங்க a square minus ab plus b square இருக்கும். இங்க a square minus ab plus b square கேன்சல் ஆயிடுச்சு. மீதி இருக்குது a plus b. நம்ம ஆல்ரெடி நான் சொல்லி இருந்தேன் a உடைய வேல்யூ என்ன அப்படினா a equal to இங்க கொடுத்திருக்கல a வந்து 1.75 b என்ன பாத்தீங்கன்னா 1.25. சோ அத தாங்க எழுதுங்க. a வந்து 1.75 b வந்து என்ன அப்படினா 1.25. சோ நம்ம இங்க என்ன क्वेश्चनக்கு வந்திருக்கு நமக்கு மீதி a plus b அப்படி சொல்லிட்டு வந்திருக்கு. சோ a plus b அப்படினா 1.75 plus 1.25 இது ரெண்டுத்தையும் கூட்டனோம்னா எவ்வளவு ஆன்சர் வருதுனா 1.75 plus 1.25 அப்படினா 3. சோ நமக்கு இவ்ளோ क्वेश्चंस பாத்தீங்க அப்படினா ரொம்ப பெரிய क्वेश्चन மாதிரி கொடுத்திருக்காங்க. என்ன அப்படினா இவ்ளோ பெரிய क्वेश्चंसக்கு நமக்கு ஆன்சர் என்ன அப்படினா 3. இதுதான் நமக்கு ஆன்சரா வந்திருக்கு. திரும்ப சொல்றேன் பாருங்க. நம்ம சேனல்ல TNPSC TNTET குரூப் எக்ஸாம் எல்லாத்துக்குமே மேக்ஸ் எப்படி டீச் பண்றது அப்படினு சொல்லிட்டு மேக்ஸ் உடைய ஷார்ட்கட்ஸ் எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நமக்கு அடுத்த क्वेश्चन என்ன அப்படினு பாத்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. a அப்படினு சொன்னா a கியூப். இதுவும் பாத்தீங்கன்னா இது b அப்படினு வெச்சுக்கோ. 1 2 3 இருக்கு. சோ b கியூப் அப்படினு சொல்லிடுவோம். நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா a ஸ்கொயர் மைனஸ் a plus a into சாரி இது மல்டிப்ளிகேஷன் a into b plus b. ஆல்ரெடி நாம சொன்னதா இதுல a என்ன அப்படினா a வந்து 343 b பாத்தீங்கன்னா 257. சோ இது இந்த क्वेश्चन நம்ம ஆல்ரெடி சொன்னோம். இது மாதிரி கண்டிப்பா இருந்துச்சு அப்படினாக்க ஈஸியா நம்ம புரிஞ்சிக்கலாம் என்னன்னா a plus b தான் क्वेश्चनா வரும் ஆன்சர் அப்படி சொல்லிட்டு 343 into 257 இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணோம் அப்படினா 600. இதுதான் நமக்கு ஆன்சர் அப்படி சொல்லிட்டு தெரிஞ்சிக்கலாம்.
ஏன்னா இந்த மெத்தடில் கொடுத்துருந்தா அது ஆன்சர் வந்து வெரிஃபை பண்ணுவோம். இப்போ 5 செகண்ட்ஸில் வந்து ஆன்சர் சொல்லிடலாம். இது மாதிரி கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. a³ + b³ டிவைட் பை a² - ab + b². இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக டிவைட் பண்ணிட்டோம்னா a + b தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்கலாம். a + b அப்படின்னா ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா ஆன்சர் முடிஞ்சிச்சு. கொஸ்டினை பார்த்த உடனே நமக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் சொல்லலாம். நம்ம டவுட் அப்படின்னாக்கா ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம். a³ + b³ நம்ம ஆல்ரெடி ஃபார்முலா சொன்னால் என்ன அப்படின்னா a + b × a² - ab + b². இதுதான் a³ + b³ ஃபார்முலா. a² - ab + b² அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இதுவும் கேன்சல் ஆகிடும். இப்போ a + b உடைய ஆன்சரு a + b கூட்டினோம்னா 600. இவ்வளோ தான் ஆன்சர் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு. இச்சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வந்து கண்டினியூஸாக மேக்ஸ் போட்டுட்ருக்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். நன்றி.